Hi friends, வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் எப்படி வந்து நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஆயுஷ் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணபடியும் நம்ம 2 ரெசிபீஸ் அதுலேருந்து செய்ய போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல பார்க்கக்கூடியது ஹெர்பல் டீ. அதுக்கு தேவையானது ஒரு பட்டை, 1 டீஸ்பூன் கருப்பு மிளகு, 1 டீஸ்பூன் கருப்பு திராட்சை, 1 இன்ச் சுக்கு, கொஞ்சம் துளசி, டேஸ்ட்டுக்கு வெல்லம், தேவைப்பட்டால் லெமன். இப்போது செய்ய ஆரம்பிச்சிடலாம். சுக்கு, பட்டை, மிளகு இந்த மூணுத்தையும் நான் நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம தட்டி வச்சுக்கிறதையும் ஆட் பண்ணிவிட்டு கருப்பு திராட்சையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். கொதி வந்ததுக்கு அப்புறமா துளசியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த மிக்சர் வந்து நல்லா திக்காகணும், ஹாஃப் த அமௌண்ட் குறையணும். அதுக்கப்புறமா வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஹெர்பல் டீ ரெடி ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் லெமன் புழிஞ்சிக்கலாம் டேஸ்ட்டுக்கு. அடுத்தது பார்க்கக்கூடியது கேரட் பீட்ரூட் ஜூஸ். இதுக்கு தேவையானது கேரட், பீட்ரூட், இஞ்சி, புதினா இலை. இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் உப்பு நமக்கு டேஸ்ட்டுக்கு தக்கன போட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ஸோ இப்போ கிரைண்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்கு பாருங்கள். இதை நல்லா ஒரு ஸ்ட்ரெயினரில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம், ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி. ஸோ நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டாச்சுன்னா நமக்கு ஜூஸ் கிடச்சிரும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லான கேரட் பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம டே டைமில் இல்லை மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் லெமனும் புழிஞ்சிக்கலாம். ஸோ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பீட்ரூட் எப்போவுமே ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம், கேரட் அளவுக்கு எடுக்கக்கூடாது. 3ல் 1 பங்கு இல்லைன்னா 4ல் 1 பங்கு ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் நிறைய ஆட் பண்ணால் நமக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்தது பார்க்கக்கூடியது ராகி மால்ட். இதுக்கு தேவையானது ராகி, கேழ்வரகு. ராகி கூழ் இனிப்பும் செய்வாங்க, உப்பு போட்டும் செய்வாங்க. நான் வந்து இனிப்பு செய்கிறனால 1/2 கப் பனை வெல்லம் ஃப்ரெஷ்ஷானது எடுத்திருக்கேன். அடுத்தது ஃப்ளேவருக்காக சுக்கு, ஏலக்காய் தூள். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் 800 ml தண்ணி ஊற்றி 1 கப் ராகியும் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல், கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, எந்தவித கட்டியும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி அந்த பாத்திரத்தை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ தண்ணியாக இருக்குது இல்லையா, இது வந்து நல்லா திக்காகும். கூடவே நான் 1 இன்ச் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு இனிப்புனாலும் 1 பிஞ்ச் ஆட் பண்ணால் நல்லா ஒரு டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும். இப்போ நல்லா பாயில் ஆகிட்டுருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டெக்ஸ்சரே வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்படி நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்குது. கடைசியாக நம்ம சுக்கு தூளும் ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சர் வந்து நல்லா திக்காகிட்டு பாருங்கள். ஸோ நம்ம கன்சிஸ்டன்சி நம்ம விருப்பம்தான். ஸோ அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா வேக விட்டு தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடணும், இல்லைனா டைஜஷன் ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ ராகி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது கோல்டன் மில்க், அதாவது மஞ்சள் தூள் கலந்த பால். ஸோ பால் எடுத்திருக்கேன் 150 ml. அதை நல்லா காய்ச்சிக்கலாம். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் ரொம்ப ரொம்ப ஆன்டிபயோட்டிக். இப்போ நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கு அப்புறமா லைட்டாக சிம்மில் வச்சுட்டு பிளாக் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன், அதாவது மிளகுத்தூள். இது ஆட் பண்ணதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இது வந்து நைட் டைமில் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், இருந்தாலும் நம்ம எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறோன்னு தெரியாது. அதனால தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக நம்மளோட லைஃப் ஸ்டைலை ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். உணவே தான் மருந்து, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்வோம். ஸோ இந்த வீடியோ இங்கே முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.